ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோவை மாவட்டத்தில் உள்ள சிறந்த ஒரு 5 வாட்டர் ஃபால்ஸை பற்றி பார்க்கலாங்க இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வைதேகி ஃபால்ஸ். இது கோயம்புத்தூர்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது திருமூர்த்தி ஃபால்ஸ். இது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது குரங்கு அருவிங்க. இது பொள்ளாச்சி அருகே 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் பொள்ளாச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அடுத்து சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ். இது புழுவம்பட்டி, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க இந்த சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ். அடுத்தது கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ். இது கோவை மாவட்டத்திலேருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க இந்த கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ். இந்த சம்மர் சீசனுக்கு இந்த 5 வாட்டர் ஃபால்ஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறது ஒரு வெறித்தனமான ஃபீல் தருங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அது கொடுக்க மறந்துடாதீங்க.